பச்சை பசேல் மலைச்சரிவுகளில் குறும்பாக ஓடித் திரிந்தான் லோயின். அவன் ஒரு குள்ள மான் குட்டி ஜேஹாரணைகளில் குளித்துச் சிரிப்பார்கள். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் லோயினுக்கு பிடிக்கவில்லை. அது அவன் தனிமை. அவனது அம்மா வேட்டையாடிகளால் பிரிந்து போனதிலிருந்து தனிமையில் விளையாட வேண்டியது அவனுக்கு பிடிக்கவில்லை. ஒரு நாள் லோயின் காட்டின் ஆழத்திற்கு சென்றான். இருந்த லோயினை ஒரு குரல் திடுக்கிட வைத்தது. ஏன் தோழர் இவ்வளவு சோகம்? குள்ளமான உடலுடன் பெரிய காதுகள் அசைந்தாட ஒரு முயல் குட்டி அங்கே நின்றது. நான் தனிமையில் இருக்கிற முயல் குட்டி சிரித்தது. நானும் உன்னை கண்டதிலிருந்து இங்கே தனியாகவே இருந்தேன். நாம் இருவரும் நண்பர்களாகலாம் இல்லையா? அதை கேட்ட லோயினுக்கு கண்கள் மின்னின. அவன் ஆனந்தமாக தலையை ஆட்டினான். அன்று முதல் லோயின் மற்றும் முயல் குட்டி ஒன்றாகவே விளையாடினர். அவர்கள் சேர்ந்து மலை ஏறி இறங்குவார்கள், பழங்களை பறித்துச் சாப்பிடுவார்கள், ஜலதாரைகளில் குளித்துச் சிரிப்பார்கள். தனிமை என்ற வார்த்தையே அவர்களுக்கு தெரியாமல் போனது. ஒரு நாள் காட்டில் வேட்டையாடிகள் சுற்றித் திரிந்தனர். லோயின் பயந்து நடுங்கினான். ஆனால் முயல் குட்டி துணிவுடன் சொன்னது, கவலைப்படாதே லோயின், நான் உன்னை மறைத்து வைக்கிறேன். அந்த முயல் குட்டி வேட்டையாடிகளை திசை திருப்பி காட்டின் உட்பகுதிக்கு அழைத்துச் சென்றது. வேட்டையாடிகள் குழம்பி திரும்பிச் சென்றதும் லோயின் முயல் குட்டியை கட்டிப்பிடித்து நன்றி சொன்னான். நமது நட்பு எப்போதும் தனிமையில் விடாது லோயின். நண்பர்கள்தான் நமது உண்மையான குடும்பம் என்று புன்னகைத்தது முயல் குட்டி.